ஜிலேபி பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்க. இதுவும் நல்ல சைஸு. இந்த ஜிலேபி பாருங்க இதுவும் வந்து ஒரு நல்ல சைஸான ஜிலேபி தான். இந்த ஜிலேபியே வந்து சிவப்பு கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே பிங்க் கலரில் இருக்குது ஜிலேபி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல பெரிய சைஸ் தான் அந்த ஜிலேபியும். நல்ல பிங்க் கலரில் இருக்குது ஜிலேபி பார்க்குறதுக்கு. ஓகே, இதுக்கு மேலே இது ஒன்றா கீழே விழுந்துருங்க. அப்படின்னா ஸ்டாண்டாக போட்டு அப்படியே வைக்கணும். இது என்னதுண்ணே? பிஸ்கட்டா? ரஸ்க்கு. பசிக்கத்தை உணவு.